இப்போது வினை வகை மற்றும் மூலக்கூறு எண். வினை வகை அப்படின்னா இங்கிலீஷில் ஆர்டர் ஆஃப் ரியாக்ஷன் அப்படின்னு பேர். ஆர்டர் ஆஃப் ரியாக்ஷன் அப்படின்னு பேர். மூலக்கூறு எண் அப்படின்னா மாலிகுலாரிட்டி. அப்படின்னா நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ வினை வகை அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி வகுப்புலேயே நம்ம படிச்சிருப்போம். ஃபஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன், செகண்ட் ஆர்டர் ரியாக்ஷன். அதாவது ஒரு வினை ஒரே ஒரு வினைபடு பொருளை மட்டும் சார்ந்திருந்தால் அது முதல் வகை வினை. 2 வினைபடு பொருள்களை சார்ந்திருந்தால் அது இரண்டாம் வகை வினை. அப்படிலாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அதான் வந்துட்டு வினை வகை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நம்ம ரியாக்ஷன் எடுத்துக்கலாம். என்ன ஈக்குவேஷன்? டீகம்போசிஷன் ஆஃப் H2O2. H2O2 சிதைவடைதல் நம்ம எடுத்துக்கலாம். இது சிதைவடைஞ்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நீர் மூலக்கூறும் ஆக்சிஜன் கிடைக்கும். H2O ப்ளஸ் half amount ஆஃப் ஆக்சிஜன் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இது நம்ம ரியாக்ஷனுக்காக நம்ம இப்படி எழுதலாம். பட் உண்மையிலுமே ஆக்சிஜன் அது half mole ஆஃப் ஆக்சிஜன் இருக்குமா? half mole ஆக்சிஜன் இருக்குமா? இல்லை. என்னது முழுசாக O2 தான் இருக்கும். அப்போது இதை நம்ம முழுசாக கம்ப்ளீட் ரியாக்ஷன் எப்படி எழுதுவோம்? இதை பேலன்ஸ் பண்ணி எழுதுவோம். இங்கே 2 இருக்கு இல்லையா? 2ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 2H2O2 இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கங்க. ப்ளஸ் இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 2 கேன்சல் ஆகிரும். ஸோ ஆக்சிஜன் மட்டும் கிடைக்கும். இதுதான் வந்துட்டு நம்ம ஆக்சுவலாக இருக்கிறது. பட் நம்ம ஆர்டர் ஆஃப் ரியாக்ஷனுக்கு நம்ம இதுவே போதும். the rate of reaction depends only on the concentration of H2O2. இதை மட்டும் பொறுத்து இந்த ரியாக்ஷன் வந்து போயிடும். இது நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து இந்த வினை வந்து நடக்கும். அதனால் இது வந்து இதை மட்டும் ஒன்றை மட்டும் பொறுத்துருக்கனால இதுக்கு பேர் வந்து என்னது? முதல் வகை வினை அப்படின்னு பேர். இது வந்துட்டு வினை வகை. ஆனால் மாலிகுலாரிட்டி எப்படி சொல்கிறோம் அப்படின்னா இது எத்தனை மாலிகுல் எடுத்துக்கிட்டால் போகும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ 2 மாலிகுல் எடுத்துக்கிட்டால் தான் இது போகும். ஸோ இதனுடைய மூலக்கூறு எண் பார்த்திங்கன்னா 2. இதுதான் வந்துட்டு வினை வகைக்கும் மூலக்கூறு எண்ணுக்கும் உள்ள வித்தியாசம். வினை வகைங்கிறது நம்ம இதை மட்டுமே பார்த்து சொல்ல முடியாது. அது ரியாக்ஷன் போனால் தான் சொல்ல முடியும். சரியா? ஓகே, அதனால் இந்த இதை பொறுத்து எடுத்துக்கிறத பொறுத்து அது முதல் வகை வினையா இரண்டாம் வகை வினையா அப்படிங்கிறது தான் இந்த வினை வகை. பட் மூலக்கூறு எண்ணுங்கிறது எத்தனை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து. இது பார்த்திங்கன்னா 2 எடுத்துக்கிட்டால் தான் இது வந்துட்டு இந்த மாதிரி டீகம்போஸ் ஆகி நமக்கு நீர் மூலக்கூறும் ஆக்சிஜனும் கிடைக்கும். ஸோ மூலக்கூறு எண் வந்துட்டு 2. ஆனால் வினை வகை வந்து பார்த்திங்கன்னா இதை மட்டுமே பொறுத்து அமையும். ஸோ இது வந்து முதல் வகை வினை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, இது 2க்கும் உள்ள வேறுபாடு அவங்க புக்கில் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். பாருங்கள், வினை வகை அப்படிங்கிறது என்னது? சோதனை மூலம் கண்டறியப்பட்ட வேக விதியில் இடம்பெற்றுள்ள செறிவுகளின் உறுப்புகளின் அடுக்குகளின் கூடுதல். இப்போது நமக்கு ஒரு வினை மட்டும் கொடுத்துருந்தாங்க. என்னது? H2O1 மட்டும் கொடுத்துருந்தாங்க. அது 1 மட்டும் வச்சுட்டு நம்ம சொல்லிட்டோம். இப்போ 2 கொடுத்துருந்தாங்கன்னா அந்த 2 செறிவையும் அந்த அடுக்குகள் இருக்கு இல்லையா, அது 2ஐயும் கூட்டி நம்ம சொல்லக்கூடியது அந்த வினை வகை அப்படின்னு சொல்லுவோம். செறிவு உறுப்புகளின் அடுக்குகளின் கூடுதல் வினை வகை எனப்படும். அடுத்து மூலக்கூறு என்னென்னு பாருங்கள். ஒரு அடிப்படை வினையில் இடம்பெறும் வினைப்படு பொருட்களின் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. எத்தனை மூலக்கூறு அந்த கெமிக்கல் எடுத்துக்கிறோமோ அதுதான் வந்துட்டு மூலக்கூறு எண் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து எப்படி இருக்கும்? பூஜ்ஜியமாகவோ பின்னமாகவோ முழு எண்ணாகவோ இருக்கலாம். ஆனால் இது எப்படி இருக்கும்? எப்போதும் முழு எண் மதிப்பினை பெறும். ஏன்னா 1, 2 அப்படி தான் எடுத்துக்க முடியும். நம்ம அரை மூலக்கூறு H2O2 எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஸோ அதனால் இது எப்பயுமே எப்படி இருக்கும்? முழு எண் மதிப்பினை மட்டுமே பெறும். பூஜ்ஜியமாகவோ அல்லது பின்ன எண்ணாகவோ இருக்க முடியாது. இது பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த வினைக்கும் அந்த ரியாக்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வினை வகை சொல்ல முடியும். ஆனால் வினை வழிமுறையில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு படிநிலைக்கும் மூலக்கூறு எண் வழங்கப்படுகிறது. இப்போ ஒரு ரியாக்ஷன் வந்து 2-3 ஸ்டெப்பில் நடக்குதுன்னு வைங்களேன். இப்போ H2O2 வந்துட்டு 2 ஸ்டெப்பில் நடக்கும். அதை பார்த்திங்கன்னா தெரியும் ஈக்குவேஷன். அப்போ அந்த 2 ஸ்டெப்புமே நம்ம கம்பேர் பண்ணி தான் வந்து என்ன சொல்ல முடியும்? மூலக்கூறு எண் சொல்ல முடியும். இதுதான் வந்துட்டு வினை வகைக்கும் மூலக்கூறு எண்ணுக்கும் உள்ள வேறுபாடு. அடுத்ததாக முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு. இட்ஸ் அ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன். பாருங்கள், இப்போ ஒரு முதல் வகை வினை எடுத்துக்கிறோம். ஏ அப்படிங்கிற ஒரு வினைப்படு பொருள் எடுத்துக்கிறோம். அது நமக்கு என்ன கிடைக்கும்? விளைபொருளாய் கொடுக்கும். விளைபொருள் கொடுக்கும். இது முதல் வகை வினை அப்படின்னு சொல்லிக்கிட்டோம். இதுக்கு நம்ம வினைவேக அந்த சமன்பாடு எப்படி எழுதணும் அப்படின்னா வினை வேகம் ஈக்குவல் டு இப்படி கிடைக்கும். பாருங்கள், என்னது? K இன்ட்டு கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ.
இது முதல் வகை வினைன்னு சொல்லிட்டோம் இல்லையா. ஸோ பவர் வந்துட்டு 1. ஓகே, சரி. இதை இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வினை வேகம் இதுக்கு நம்ம ஒரு ஆரம்பத்தில் ஒரு சமன்பாடு சொல்லியிருந்தோம். என்ன சமன்பாடு? சேஞ்ச் ஆஃப் ஏ. இது டிஃப்ரென்ஷியேஷனில் எழுதுகிறோம், அவ்வளோதான். சேஞ்ச் ஆஃப் டிஏ, அதாவது டிஏ பை டிடி. இங்கே டிக்ரீஸ் ஆகுங்கிறதுக்காக மைனஸ் சிம்பிள் போடுவோம். ஈக்குவல் டு கே இல்லையா, ஏ பவர் 1 இருந்தாலும் ஒன்று தான், இல்லாட்டி ஒன்று தான். ஓகே, இப்போ இந்த ஏ வந்து இங்கே கொண்டு வந்துடும், இந்த டிடி வந்து இங்கே கொண்டு போயிடும். சரிங்களா, பாருங்கள், டி ஏ, இந்த ஏ வந்து இங்கே கொண்டு வந்துடும் ஈக்குவல் டு என்னது கே, டிடி வந்து இங்கே வந்துடும், கே இன்ட்டு டிடி. ஓகே, இந்த மாதிரி. இப்போது இதை நம்ம இன்டகிரேட் பண்ணுறோம். இன்டகிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லிமிட் போடுறோம். என்னது? இதனுடைய என்னது t = 0 அப்படின்னு இருக்கும்போது எவ்வளோ இருக்கும்? ஏ அமௌண்ட் ஆஃப் இருக்கும். அடுத்து t நேரத்தில் நமக்கு எவ்வளோ இருக்கும்? ஒரு ஏ இருக்கும் அப்படின்னு வச்சுக்கணும். அதாவது என்னது 0 நேரத்தில் இன்னும் வினைய ஆரம்பிக்கல அப்படிங்கும்போது அதாவது குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கும், A0 அப்படிங்கிற அமௌண்ட் இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து அது வேறு ஒரு அமௌண்ட் இருக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதைத்தான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். இதை நம்ம இங்கே லிமிட்டில் அப்ளை பண்ண போகிறோம். இதை நம்ம இன்டெகிரேட் பண்ண போகிறோம். பாருங்கள், இதை இன்டெகிரேட் பண்ணால் என்ன கிடைக்கும்? இன்டெகிரேட் பண்ணுறோம். இன்டெகிரேஷன் லிமிட்டில் இந்த ஏ லிமிட்டில் என்னது A0 to A. ஓகே, என்னது இதை இன்டெகிரேட் பண்ணுறோம். பாருங்கள், டி ஆஃப் ஏ பை ஏ ஈக்குவல் டு, அதே போல் இந்த கே இதை இன்டெகிரேட் பண்ண முடியாது, கான்ஸ்டன்ட். அந்த கே வந்துட்டு வெளியே வச்சுட்டு என்னது டிடியை மட்டும் இன்டெகிரேட் பண்ணுறோம். இங்கே லிமிட் என்ன போடுறோம்? அதாவது 0 to t இல்லையா, 0 to t, 0 டைமில் வந்து t அப்படின்னு போடுறோம். சரி, இப்போ நம்ம இதை இன்டெகிரேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா லான், இதை இன்டெகிரேட் பண்ணால் ln அப்படின்னு கிடைக்கும். அண்டு லிமிட் ln a அப்படின்னு கிடைக்கும். அண்டு லிமிட் வந்துட்டு அப்ளை பண்ணோம், A0 to A ஈக்குவல் டு கே அப்படி இருக்கும். டிடி இன்டெகிரேட் பண்ணால் டி, அது லிமிட் அப்ளை பண்ணோம் 0 to t. ஓகே, இப்போ நமக்கு பாருங்கள், இந்த மைனஸ் சிம்பிள் மறந்துடக்கூடாது, மைனஸ் மைனஸ். ஓகே, இப்போ நம்ம இந்த எப்பயுமே நமக்கு இந்த இன்டெகிரேஷனில் அப்பர் லிமிட் மைனஸ் லோயர் லிமிட் இல்லையா, இதுதான் நமக்கு ஃபார்முலா. அப்பர் லிமிட் இதை எழுதி அப்பர் லிமிட் எழுதணும், மைனஸ் லான் ஏ மைனஸ் ஃபார்முலாக்கு மைனஸ் லோயர் லிமிட், இந்த இதை எழுதி இதை எழுதணும், மைனஸ் லான் A0, அவ்வளோதான், ஈக்குவல் டு அதே போல் இங்கே கே, இதை அதாவது அப்பர் லிமிட் மைனஸ் லோயர் லிமிட் t மைனஸ் 0. ஓகே, இப்போ பாருங்கள், என்னது மைனஸ் லான் ஏ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் லான் A0 கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் ஈக்குவல் டு கே இன்ட்டு டி. இப்போ பாருங்கள், இது ரெண்டும் வந்து சமமாக இருக்குது. ஸோ மைனஸில் இருக்க நம்ம கீழே கொண்டு போகலாம், 2 லான் பதில் 1 லான் போட்டு, அது பாருங்கள் மைனஸில் இருக்க இந்த அமௌண்ட்டை வந்து கீழே கொண்டு போகலாம், லான் A0 மேலே வச்சுக்கிட்டு இந்த மைனஸில் இருக்கிறத கீழே ஏ, அவ்வளோதான், ஈக்குவல் டு என்னது கே டி. இது வந்துட்டு பேசிக் லாகிரிதம் அந்த யூனிட்டில் வந்து இருக்குது. இப்போ நம்ம லாக் யூனிட்டுக்கு மாற்றும்போது என்னாகும்? அதாவது 2.303 அது வந்துட்டு ஆட் ஆகும் இல்லையா. பாருங்கள், இங்கே எழுதுனேன், இது வந்துட்டு லாகிரிதம் மாற்றும்போது என்னது 2.303 லாக் அப்படின்னு வந்துட்டு இது வரும், A0 by A ஈக்குவல் டு கே டி. இப்போது கே மட்டும் இட்டு வச்சுக்கிட்டு டி வந்து இன்ட்டு கொண்டு வரோம். அப்போ என்ன ஆகும்? 2.303 by t log A0 by A equal to k. This is the equation of first order rate law equation. Thank you.